இரு. இந்த மூணையும் வைக்க போறேன். தூரே சாப்பிட்டோம் நமக்கு சரியே பிடிக்காது. வாங்க பைக்குதான். நம்ம எப்ப படிச்சாச்சு முக்கியமான வச்சுன்னா இதை வாட் பண்ணு அது கூட கொண்டா இதோட நமக்கு முக்கியமான பொருள் வாங்க வீட்டுக்குள்ள போறோம். இப்போ நமக்கு சேர்ந்து வந்துட்டோம். இப்போ நம்ம வேலை இருக்கணும். கண்டிப்பாக போட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இது வீட்டில் போட்டுருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனையும் தேங்க்யூ. பாய் பாய். அம்மா